அதனால் கைஸ் இது நம்ம ஐஎம்பி கேமர். இந்த வீடியோவில் நமக்கு பண்ண ஒரு வேலை நான் ஃபேக்டரியில் டிஃப்ரெண்ட் தான். சரி, இந்த இடத்துல ஒரு குளோவல் போட்டுங்க. கார் நவராதத்துக்கு தான் இது. இந்த இடத்துலையும் ஒரு குளோவல் போட்டுக்கோங்க. குளோவல் போட்டு நம்ம கார் மேலே ஏறி நின்று கொஞ்சம் நான் தப்பாக காரை நிறுத்திட்டேன். அதனால தான் ஆயிடுச்சு. காரை நம்ம ஆர்ஜி கார்டு கரெக்டாக நிறுத்துவார். இருங்க, வெயிட் பண்ணி பாருங்கள். அதான் கரெக்டாக நிறுத்துவார். நான் இறங்கின வாட்டி கரெக்டாக இருக்கும். கரெக்டாக வச்சுட்டாரு. இப்போ நம்ம ஏறி பார்க்கலாம். இப்போ ஏறினா அந்த இதுக்குள்ளேயே வந்துட்டோம். லேம்லைன் வச்சா கூட நம்ம சாக மாட்டேங்கிறோம். அந்த மாதிரி ஒரு ஹிடன் பிளேஸு. எனிமீஸ் கூட சொல்லலாம். வேறு லான ஹிடன் பிளேஸு. ஓகே கைஸ், பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் வீடியோ வேணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Bye guys.